வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு. படத்தை இயக்கியவர் பா. நீலகண்டன். படம் வெளிவந்த ஆண்டு 1976. இதில் நடித்திருக்கும் நட்சத்திரங்கள் எம்ஜிஆர், லதா. இசை எம்.எஸ். விஸ்வநாதன். பாடியவர்கள் டி.எம். சௌந்தரராஜன், பி. சுசீலா. பாடலாசிரியர் நாவண்ணா காமராஜன். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் ஒரு சிறு முன்னோட்டம். 1973 வெளியான நேருலு சிக்ஸா என்ற தெலுங்கு திரைப்படத்தின் ரீமேக் இந்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். இந்த திரைப்படம் 100 நாட்களை தாண்டி ஓடிய மிகப்பெரிய வெற்றி படமாகும். எம்ஜிஆர் ஒரு பெரிய பணக்கார பெற்றோருக்கு பிறந்தவர். தாய் தந்தையரின் போக்கு பிடிக்காமல் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். அப்போது லதாவை சிலர் கற்பழிக்க முயற்சிக்க அவர்களிடமிருந்து லதாவை காப்பாற்றுவார். அதன் பிறகு அவர் வேலை தேட ஆரம்பிப்பார். அவர் லதாவின் வீட்டிற்கே சமையற்காரராக வேலைக்கு சேர்வார். அங்கு லதாவை காதலிக்க ஆரம்பிப்பார். இப்படி செல்கிறது கதை. இந்த படத்தில் எம்ஜிஆர், லதா மற்றும் வரலட்சுமி, புஷ்பலதா, ரோஜாரமணி, நம்பியார், வி.கே. ராமசாமி, தேங்காய் சீனிவாசன் என பலர் நடித்திருப்பார்கள். எம்ஜிஆரின் இயல்பான நடிப்பு, லதாவின் காதல் நடிப்புகள் அருமை. பாடல் கொஞ்சம் ரொமான்டிக்கான பாடல்தான். இந்த பாடலை இலைமறையாக கடந்து செல்கிறேன். நீங்களே இவற்றை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதலில் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் காதலனை கொஞ்சம் வரவிடுங்கள், கொஞ்சம் வரவிடுங்கள். நகைக்குறி வரைகின்ற சித்திரமோ அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ, நகைக்குறி வரைகின்ற சித்திரமோ அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ, முகமென்று அதற்கொரு தலைநகரோ, கைகள் மூடிய கோட்டை கதவுகளோ, இதழென்ற மலர் மட்டும் விரியட்டுமே, அதில் இதயத்தின் மண்டகுகள் பறக்கட்டுமே, கைவளை விலங்குகள் நொறுங்கட்டுமே, அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே. கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். உடை என்ற திரை மட்டும் விலகட்டுமே, இன்ப உடல் எங்கும் நாடகம் நடக்கட்டுமே, உறவென்ற தேரங்கு ஓடட்டுமே, அதில் ஊடலின் கொடியொன்று அசையட்டுமே, நிலவென்ற தீபம் ஒளிரட்டுமே, அதில் நித்திரை இரவுகள் எரியட்டுமே, காதலில் கவிதைகள் வளரட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே. கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரவிடுங்கள். பாடல் வரிகளுக்குள் சற்று விரிவாக செல்லலாம். முதலில் கனவுகளை தூதுவிடுகிறார். கனவுகளை தூதுவிட்டு, கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். காதல் தூதர்களே, கனவுகளே, என் அன்பு காதலியான கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். பெண் பாடுகிறார். கனவுகளே, ஆயிரம் கனவுகளே,
காதல் தேவனின் தூதர்களே, என் காதலனை கொஞ்சம் வரவிடுங்கள், கொஞ்சம் வரவிடுங்கள். பெண்ணும் அதேபோன்று கனவுகளை தூதனுப்பி தன் காதலனை இங்கு வரவிடுங்கள் என்று வேண்டுகிறார். நகக்குறி வரைகின்ற சித்திரமே அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ. நகக்குறி வரைகின்ற சித்திரமோ அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களோ. காதலில் இருக்கும்போது நகக்குறி படுவதும் அங்கு நாணங்கள் தூரிகை வண்ணங்களால் தீட்டப்படுவதும், முகம் என்று அதற்கொரு தலைநகரோ, கைகள் மூடிய கோட்டை கதவுகளோ. முகம் என்றொரு நாணத்தையும் காதலையும் வெளிப்படுத்த முகம் என்று அதற்கொரு தலைநகரோ, கைகள் மூடிய கோட்டை கதவுகளோ, நாணத்தால் கைகளால் மூடிக்கொண்ட அந்த கோட்டை கதவுகளோ. இதழ் என்ற மலர் மட்டும் விரியட்டுமே, அதில் இதயத்தின் வண்டுகள் பறக்கட்டுமே. முகத்தில் இருக்கிற அழகான இதழ்கள் இரண்டும் விரியட்டுமே, அதில் இதயத்தின் வண்டுகள் பறக்கட்டுமே. அதில் இதயத்தின் ஆசைகள் அனைத்தும் பறந்தோடி வந்து அமரட்டுமே. கைவளை விலங்குகள் நொறுங்கட்டுமே, அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே. அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே. கையில் அணிந்திருக்கிற கைவளை வளையல்கள் விலங்குகளாக கைவளை விலங்குகள் நொறுங்கட்டுமே, அங்கு காதலின் சிறகுகள் உயரட்டுமே. காதலின் போது தடங்களாக இருக்கக்கூடிய கையில் அணிந்திருக்கிற வளையல்கள் உடையட்டுமே, அங்கு காதல் மட்டுமே உயரட்டுமே. கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். உடை என்ற திரை மட்டும் விலகட்டுமே, இன்ப உடலெங்கும் நாடகம் நடக்கட்டுமே. உடை என்ற திரை விலகி அங்கு அழகான மேனிகள் தோன்றட்டுமே. உடலெங்கும் நாடகம் நடக்கட்டுமே, அதன் பிறகு உடலில் நாடகங்கள் நடக்கட்டுமே. உறவென்ற தேரங்கு ஓடட்டுமே, அது ஊடலின் கொடியொன்று அசையட்டுமே. உறவு என்ற தேர் காதல் விளையாட்டில் அங்கு ஓடட்டுமே, அதில் ஊடலின் கொடி ஒன்று அசையட்டுமே. அங்கு ஊடலின் கொடி ஒன்று அசையட்டுமே. நிலவென்ற தீபம் ஒளிரட்டுமே, அதில் நித்திரை இரவுகள் எரியட்டுமே. நிலவு ஒன்று ஒளிரட்டுமே, அதில் நித்திரை இரவுகள் எரியட்டுமே. என்ன அருமையான வரிகள் என்று பாருங்கள். நிலவு ஒளிரும்போது தூங்குகின்ற இரவுகள் எரிந்து சாம்பலாகி. வார்த்தைகளை திரும்பி சொல்கிறேன். நிலவென்ற தீபம் ஒளிரட்டுமே, அதில் நித்திரை இரவுகள் எரியட்டுமே. காதலில் கவிதைகள் வளரட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே. காதல் கவிதைகள் வளரட்டுமே, இந்த காதல் நாடகம் வளரட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் வளரட்டுமே. இந்த காதல் நாடகத்தின் விளைவாக தொட்டிலில் குழந்தை வளரட்டுமே. ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே. கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், கொஞ்சம் வரச் சொல்லுங்கள். கனவுகளே, ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் காதலனை இங்கு வரவிடுங்கள், கொஞ்சம் வரவிடுங்கள். அருமையான அற்புதமான கவிநயம் கொண்ட பாடல். இலைமறை காயாக கடந்து சென்றிருக்கிறார்கள். சற்று வார்த்தைகளை உற்று கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அர்த்தம் முழுமையாக விளங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.